ஆதார் கார்டு காப்பி எடுத்துட்டு வந்துட்டு உங்களுக்கான செடியை ₹1 விலையில வாங்கிக்கிறங்க. வணக்கம். பூமித்ரா உயிர் பச்சை உலகத்துக்கு சிறுவ சிறுமிகள் வந்திருக்காங்க. வணக்கம் குழந்தைங்களா. எங்க படிக்கிறீங்க? என்ன எந்த ஸ்கூல்? ஹையர் செகண்டரி ஸ்கூலுங்களா? ஓகே. அரசு பள்ளியில் படிக்கிறீங்க. அப்பா அம்மாலாம் என்ன வேலை செஞ்சுட்டு இருக்காங்க? கூலி வேலை. ஸோ பூமித்ராவில் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ₹1 விலையில் அவங்களுடைய ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வரவங்களுக்கு ஒரு மரக்கன்றுகள் அல்ல பூச்செடிகள் வழங்கப்படும்ட்டு. அதை கரெக்டாக பார்த்து எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க நாங்கள் செடி கொடுக்குறோம்? சுதந்திர தினத்துக்கு வந்து இங்கே டிராயிங் பண்ண ஹைஸ்கூல்ஸ்லாம் வந்திருந்தாங்க. ஓகே. எங்கள் அக்கா வந்து வீட்டில் சொன்னாங்க. ஓகே. ஸோ அவங்க சொல்லி நீங்கள் வந்திருக்கீங்க. அந்த மாதிரி அனைத்து பார்க்கக்கூடிய அனைவருமே உங்களுக்கான செடிகளையும் மரங்களையும் வந்து வாங்கிக்கிங்க. எடுத்து போகிறது செடி இல்லை, உயிர். மறந்துடக்கூடாது, சரியா? ஒவ்வொரு சொட்டு ரத்தம் சொல்லுவாங்க இல்லையா? வேறு செடி தரேன். ஆனால் இந்த செடிங்களோட வந்து உங்களுடைய பெட்டு மாதிரி பெட்டு வச்சுருக்கீங்களா? நாய்க்குட்டி ஆட்டுக்குட்டி வச்சுருக்கீங்களா? அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்களோ அந்த மாதிரி இதுக்கு தேவையான தண்ணியும் வெளிச்சம் வளர்த்துட்டு எனக்கு எடுத்துகிட்டு ஒரு ஃபோட்டோ அனுப்பணும். அனுப்புனீங்கன்னா 5 மரம் தருவேன், ஒரு சர்டிஃபிகேட் தருவேன். நல்லா செடி வளர்த்தீங்க. ஓகே ஓகே, வெரி குட். ஆமாம், 3 மந்த் இல்லை 6 மாதத்தில் ஃபோட்டோ எடுத்து வந்தீங்கன்னா உங்களுக்கு செடி ப்ளஸ் சர்டிஃபிகேட். ஓகே. இங்கே தான் கடை இருக்குல்ல, இங்கே தான் இருக்கும். எங்கள் நம்பர் இருக்குல்ல, நம்பர் வாங்கிட்டு போங்க. கட்டாயம் ஆதார் கார்டு காப்பி எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கான செடியை ₹1 விலையில் வாங்கிக்கிறங்க. அரசு பள்ளி மாணவர்கள் பள்ளி சிறுவரையோட வரணும். ₹5 விலையில் 5 செடிகள் கொடுக்குறோம். தினக்கூலிக்கு வேலைக்கு போகிறவங்க கண்டிப்பாக நம்ம ஆதார் கார்டு வாங்க ₹1 விலையில் வாங்கிக்கிறோம்.